இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மெல்பர்ன் ஸ்டார் வெர்சஸ் ஹோபர்ட் ஹரிக்கன்ஸ். இந்த ரெண்டு டீமுக்கு உண்டான பிளேயர் ஸ்டேட்டஸ், பிச் ரிப்போர்ட், வெதர் ரிப்போர்ட், டாஸ் ரிப்போர்ட் எல்லாமே பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் 24th December மார்னிங் 10 AM, அதாவது பார்த்தீங்கன்னா பிபிஎல் பொறுத்த வரைக்கும் 145 இல்லைனா 215க்கு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த மேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா 10 AM ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் நம்ம வெதர் ரிப்போர்ட் பார்த்தலாம். வெதர் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேட்ச் நடக்கும்போது கிளவுடியாக மட்டும் இருக்கும், அதனால மேட்ச்சுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நெக்ஸ்ட் நம்ம டாஸ் ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். டாஸை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ணுற கேப்டன் கண்டிப்பாக பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் பேட்டிங்க்கு நல்லாவே இந்த பிச்சு நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. செகண்ட் பேட்டிங்க்கு கொஞ்சம் ஸ்லோ ஆகிடுது, அதனால பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணுற கேப்டன் கண்டிப்பாக பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவார். நெக்ஸ்ட் நம்ம பிச் ரிப்போர்ட் பார்த்தலாம். பிச் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பெல்லரி ஓவல் ஹோபர்ட் ஸ்டேடியத்தில் தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. இந்த ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. செகண்ட் பேட்டிங்கில் குறிப்பாக மீடியம் ஃபாஸ்ட், அதாவது ஸ்லோ மீடியம் ஃபாஸ்ட் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் 1-2 விக்கெட் எடுக்கிறாங்க, ஆனால் ஃபாஸ்ட் மீடியம் போலர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ட்ரீம் டீம் கேப்டனாக ஃபாஸ்ட் மீடியம் போடுறவங்களுக்கு தான் கண்டிப்பாக வருவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடுற டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் யாராவது ஒருத்தர் ட்ரீம் டீம் கேப்டனாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்றது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டீம் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஜிஎல் வின் பண்ணலாம். இந்த ரெண்டு டீம் கொண்டான ப்ரெடிக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் வீடியோவை இம்ப்ரூவ் பண்ண முடியும். கமெண்ட்ஸ், அதாவது நாங்கள் கொடுக்குற வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஐடியாஸ்லாம் வரும். நெக்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டு டீமுக்கு உண்டான ஹெட் டு ஹெட் ரெக்கார்ட் பார்க்கலாம். ஹெட் டு ஹெட் ரெக்கார்டை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 15 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க இந்த ரெண்டு டீமும். அதில் 10 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் ஸ்டார் வின் பண்ணியிருக்காங்க, 5 மேட்ச் ஹோபர்ட் ஹரிக்கன் வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் நடந்த மேட்சோட ஸ்டேட்டஸ் தான். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற பிளேயர் ரெண்டு டீம்லையுமே பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்காங்க. அதனால ஒன் சைட் டீமெல்லாம் எடுக்காதீங்க, 6-5 அந்த மாதிரி ரேஞ்சில் எடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஜிஎல் வின் பண்ண முடியும். ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இதில் பேட்டிங் யூனிட்டும் நல்லா இருக்கு, போலிங் யூனிட்டும் நல்லா இருக்கு. பட் போலிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லிஸ் மாதிரி பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கிறது இந்த டீமுக்கு மைனஸ் பாயிண்டாக பார்க்கலாம். லாஸ்ட் சீசனில் எல்லிஸ்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டேடாக ஒரு மேட்ச்சுக்கு 2 விக்கெட் எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 4 விக்கெட் 5 விக்கெட் கூட எடுத்தாரு. அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரு. இந்த பிபிஎல் சீசனில் பார்த்தீங்கன்னா எல்லிஸ் டோட்டலாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மெரிடித் லாஸ்ட் மேட்ச் தான் வந்து ஜாயின் பண்ணார். அதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரிடித் கண்டிப்பாக இந்த டீமில் எல்லா மேட்ச்சிலும் இருப்பார்னு எதிர்பார்க்கலாம். இந்த டீமை பொறுத்த வரைக்கும் மேத்யூ வேடும் ஆர்ச்சி ஷாட்டும் ஓப்பன் பண்ணுறாங்க. மேத்யூ வேடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங் சூப்பரான பிளேயர். அடித்தா பெரிய இன்னிங்ஸ் ஆடிடுறாரு, அப்படி இல்லைன்னா 5 ரன் 10 ரன்லேயே அவுட் ஆகிடுறாரு. அதனால் இவரை கேப்டனாக போடுறதுக்கு கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆர்ச்சி ஷாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 2 மேட்ச்சில் ஓவர் கொடுத்தாங்க, அதனால ஆல்ரவுண்டராக பார்த்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேட்ஸ்மேனாக மட்டுமே இவரை கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது. நல்லாவே ஆடுறாரு, ஆனால் ஃபஸ்ட்டு 10 பால் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாறுறாரு. இவர் இயர்லியாக விக்கெட் எடுக்கிறதுக்கும் இவரை வாய்ப்பு இருக்குது. அதனால் இவரையும் கேப்டனாக கொண்டு போகிறதுக்கு யோசிக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டீமோட 1 டவுன் பேட்ஸ்மேன் ஜொல்லை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் 1 டவுன் பிளேயராக இறங்குவாரா இல்லை 2 டவுன் பிளேயராக இறங்குவாரான்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே லெஃப்ட் ஹேண்டாக இருக்காங்க. அதனால் லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் காண்டி மெக்டர்மட் 1 டவுன் இறங்குறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இறங்கினார்னா மெக்டர்மட் நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார், நல்ல ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவர் நல்ல ஃபார்ம்லையும் இருக்கார். டொமஸ்டிக் லெவலில் நடந்த மேட்ச்சில் கூட நல்லாவே ஃபார்மில் இருந்தார். அதனால் இவர் ஒரு நல்ல சாய்ஸாக இருப்பார். அடுத்ததாக ஹாரி ப்ரூக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ரைட் ஹேண்ட் பேட்டிங், ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் மீடியம் இருக்குங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இவர் கண்டிப்பாக இருப்பார்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் மீடியம் இருக்குது. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் மீடியம் நல்லாவே சப்போர்ட் பண்ணும். அதனால் இவர் 1-2 ஓவர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனா இவருக்கு பதிலாக ஹேண்ட் ஸ்கோம் உள்ள வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக இவர் கேப்டன் சாய்ஸாகவே பார்க்கலாம். 2 ஓவர் கண்டிப்பாக கொடுப்பாங்க இவருக்கு. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இவர் நிறைய விக்கெட் எடுக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இவர் ஒரு நல்ல கேப்டன் சாய்ஸா இருப்பாரு. அடுத்தது நம்ம பார்க்கும்போது டீம் டேவிட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரைட் ஹேண்ட் பேட்டிங், ஆஃப் பிரேக் போலிங்கும் இருக்கு. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட 1-2 ஓவருக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் இவர் பேட்டிங் வந்து டவுன் ஆர்டரா இருக்காரு. அதனால இவரை டீம்ல எடுக்கிறதுக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். டாப் ஆர்டர் ஃபைலர் ஆகிற மாதிரி ஒரு டீம் கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இவரை ஆஸ் எ பேட்ஸ்மேனாக கொண்டு போகலாம், விசி கூட கொடுக்கலாம் இவருக்கு. கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு குவாலிட்டியான பேட்ஸ்மேனும் சரி, போலிங்கும் நல்லாவே பண்ணுவார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டாம்சனை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளேயருங்க. இவர் நல்ல ஒரு ஆல்ரவுண்டர், லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங்கும் இருக்குது, ரைட் ஹேண்ட் ஃபாஸ்ட் மீடியமும் இருக்குது. லாஸ்ட் மேட்ச்சில் கூட இதே பிச்சில் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. பேட்டிங்கில் அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணல இவர். கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் பெரிய இன்னிங்ஸ் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நல்ல ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு டீமில் கேப்டனாகவே கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியும் இருக்குது. டொமஸ்டிக் லெவல் மேட்ச் ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது இவர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாதன் எல்லிஸை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு பவுலருங்க. ரைட் ஆம் ஃபாஸ்ட் பவுலர். இவர்கிட்ட நல்ல வேரியேஷன்லாம் இருக்குது. ஸ்லோ பால் போட்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் நல்லாவே ரெக்கார்டு வச்சிருக்காரு. கண்டிப்பாக இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். நல்ல ஃபார்முக்கு வந்துட்டா, இவர் மட்டும் ஃபார்முக்கு வந்துட்டா கண்டிப்பாக இந்த டீம் நல்ல ஒரு வின்னிங் ஜோன் உள்ள போயிடும். அந்த அளவுக்கு நல்ல போலர் தான். இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பெரிய பர்ஃபார்மன்ஸ் இன்னும் வரல. கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் இவர் ஃபார்முக்கு வருவார்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரோஜரை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளேயர். ரைட் ஆம் ஃபாஸ்ட் மீடியம்ங்க. இவர்கிட்டயும் நிறைய விக்கெட் எதிர்பார்க்கலாம். இவர் வந்து ஸ்லோவாக தான் போறாரு. அந்த அளவுக்கு பெரிய ஃபாஸ்ட் போலர்லாம் சொல்ல முடியாது. இவரை மீடியம் ஃபாஸ்ட் தான் போறாரு. அதனால இந்த பிச்சு இவருக்கு நல்லாவே சூட் ஆகும். அதனால இவர்கிட்ட இருந்து 1-2 விக்கெட் எடுப்பாருன்னு எதிர்பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மெரிடித்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் போலருங்க. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இவர் போடுற ஃபாஸ்ட்டுக்கு அந்த அளவுக்கு விக்கெட் விழுமான்னு தெரியல. லாஸ்ட் மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு 1 ஓவர் தான் கொடுத்துருந்தாங்க. இவருக்கு பதில் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டராக இருந்த தாம்சன் உள்ள வந்தார். அதனால பார்த்தீங்கன்னா இவர் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் 1-2 ஓவர் வீசுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லமிச்சனியை பொறுத்த வரைக்கும் சூப்பரான லெக் ஸ்பின்னருங்க. இந்த டீமோட சூப்பரான பிளேயர் தான். ஆனால் இவருக்கு விக்கெட்டே விழ மாட்டுது. சப்போஸ் அப்படியே இவர் விக்கெட் எடுத்தாலும் கேட்ச் விட்டுறாங்க. லாஸ்ட் சீசன்லையும் சரி இந்த சீசன்லையும் சரி எக்கனாமியை மட்டுமே போல் பண்ணுறாரு. விக்கெட் மட்டும் எடுக்க மாட்டாரு. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு மேட்ச்சில் 3 விக்கெட் 4 விக்கெட் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு குவாலிட்டி இருக்குது இவர்கிட்ட. மெல்பர்ன் ஸ்டார் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸாக ஸ்டாய்னிஸும் கிளர்க்கும் இறங்குவாங்க. கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 4 மேட்ச்சில் சுத்தமாகவே பர்ஃபார்மன்ஸ் இல்லை. அதனால் இவர் கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ட்ராப் பண்ணுவாங்க. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பீட்டர் நெவில் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பீட்டர் நெவிலை பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்ட் பேட்டிங், நல்ல ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். டெஸ்ட் ஓடிஐயில் நல்லாவே ரெக்கார்டு வச்சிருக்காரு. பட் T20 அந்த அளவுக்கு பெரிய ரெக்கார்டு இல்லை. இருந்தாலும் இந்த மேட்ச் உள்ள வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாய்னிஸை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ரைட் ஹேண்ட் பேட்டிங், ரைட் ஆம் ஃபாஸ்ட் மீடியம் போலிங்கும் இருக்கு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பிச் அவருக்கு கண்டிப்பாக சூட் ஆகும். ஸ்லோ பிச்சிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பேட்டிங்லையும் போலிங்லையும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். கண்டிப்பாக இவருக்கு இன்னைக்கு ஒரு ஓவர் இல்லைன்னா 2 ஓவர் கொடுக்கறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பாக இவர் நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார், கேப்டன் சாய்ஸாக. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லார்க்கினை பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்ட் பேட்டிங் சூப்பரான பிளேயருங்க. இவர் நல்ல ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுற எபிலிட்டி இவர்கிட்ட இருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேச்சிங் பொசிஷன்லேயும் நிற்கிறாரு. அதுலேயும் நல்லா பாயிண்ட் வாங்கி கொடுப்பாரு. அதனால கண்டிப்பாக இவர் ஒரு நல்ல சாய்ஸாக இருப்பார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த டீமோட கேப்டன் மேக்ஸ்வெலை பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்ட் பேட்டிங், ஆஃப் பிரேக் போலிங் இருக்குங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எந்த அளவுக்கு போல் பண்ணுவாருன்னு தெரியல. போல் பண்ணாலும் விக்கெட் எடுக்க முடியுமான்னு தெரியல. பட் பேட்டிங்கில் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்த மாதிரி ஸ்லோ பிச்சிலலாம் நல்லாவே ஆடுற பேட்ஸ்மேன் தான் இவர். அதனால இவரை கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு டீமில் கேப்டனாக கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு இவர். லாஸ்ட் மேட்ச்ல கூட பார்த்தீங்கன்னா 100 அடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கார்ட்ரைட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆல்ரவுண்டருங்க. சூப்பரான ரைட் ஆம் பேட்டிங், ரைட் ஆம் ஃபாஸ்ட் மீடியம் போலருங்க இவர். டொமஸ்டிக் லெவலில் நடந்த மேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர் நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கும். பேட்டிங்லையும் சரி போலிங்லையும் நல்லா விக்கெட் எடுப்பார். பேட்டிங்லையும் நல்லாவே ஆடுவார். நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஒரு ஃபார்ம்லையும் இருக்காரு. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இவர்கிட்ட கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டாவது எதிர்பார்க்கலாம். பேட்டிங்லையும் பார்த்தீங்கன்னா 10 பால் ஆனால் கூட 30 ரன் அடிக்கிற பேட்டிங் ஸ்ட்ரென்த்தும் இருக்குது இவர்கிட்ட. அதனால் இவரை ஏதாவது ஒரு டீமில் விசியாக கூட கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியும் இருக்குது இவர்கிட்ட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆண்ட்ரி ரசூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா T20 ஃபார்மேட்டுக்கு ஏற்ற பெஸ்ட் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா இவர் தான். பேட்டிங்லும் சரி போலிங்லும் சரி கண்டிப்பாக இவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேயருங்க. ரைட் ஆம் பேட்டிங், ஆஃப் பிரேக் போலிங் இருக்கு. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் போலிங் கிடைக்கிறது கஷ்டம் தான். பேட்டிங் கூட பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் ஃபைலர் ஆனால் ஒரு 5 பால் 6 பாலாக கிடைக்குது இவருக்கு. ஆனால் நல்ல ஒரு பிளேயர், சூப்பரான ஹிட்டர் கூட இவர். டொமஸ்டிக் லெவல் மேட்ச்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஃபார்மில் இருந்தார். லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா மெல்பர்ன் ரெனகட்ஸில் இருந்தார். அப்போ நல்லாவே சரியாகவே ஆடல அந்த டீமில் இருக்கும்போது. பட் இப்போ டொமஸ்டிக் லெவல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாதன் கார்டர்னைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரைட் ஆம் ஃபாஸ்ட் போலருங்க. ஐபிஎல்லே வந்து ஆடி இருக்காருன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியான பிளேயருங்க இவர். கண்டிப்பாக இவர் நல்ல ஒரு பிக்காக இருப்பார். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வேரியேஷன் வச்சிருக்காரு இவர். கண்டிப்பாக ஒரு 2-3 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். லாஸ்ட் சீசனில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே மேட்ச்சில் 4 விக்கெட் 5 விக்கெட் கூட எடுத்திருக்காரு இவர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆடம் சாம்பாவை பொறுத்த வரைக்கும் சூப்பரான லெக் பிரேக் போலருங்க. நல்ல ஒரு இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற பிளேயருக்குலாம் எந்த பிச்சா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிற எபிலிட்டி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து 1-2 விக்கெட் எதிர்பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அகமதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆம் ஆர்த்தடாக்ஸ் போலருங்க. சூப்பரான பிளேயர், நல்ல ஒரு இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நல்லாவே ஃபார்ம்ல இருக்காரு. லாஸ்ட் மேட்ச்ல மட்டும் கொஞ்சம் நிறைய ரன் கொடுத்தாரு. ஆனால் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய விக்கெட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவர்கிட்ட இருந்து கேரண்டீடாக ஒரு விக்கெட் எதிர்பார்க்கலாம். எக்கனாமியும் போடுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா அதுலயும் பாயிண்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிரெடி கவுச்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேயருங்க இவர். நல்ல ஒரு ரைட் ஆம் ஃபாஸ்ட் மீடியம் போலர் தான் வரும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் அதிகமாக போடுறது கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கும் விக்கெட் வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது நம்ம இந்த 2 டீமுக்கு உண்டான ரிஸ்கி கேப்டன், சேஃப் கேப்டன் ஆப்ஷன் பார்த்துலாம். ஹோபர்ட் ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
போலிங் போட்டு எனி டைம் ஏதாவது ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர் சேஃப் கேப்டன் ஆப்ஷனாகவே பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ஜே தாம்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிச்சு இவருக்கு நல்லாவே சூட் ஆகும். கண்டிப்பாக லாஸ்ட் மேட்ச் மாதிரி பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் 4 விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவரை சேஃப் கேப்டன் ஆப்ஷனாக பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ரிஸ்கி கேப்டனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேத்யூ வேடை பொறுத்த வரைக்கும் எந்த டைம்லையும் பெரிய இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு அவருக்கு பேட்டிங் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஆனால் இந்த பிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்லோ பிச்சு. இந்த பிச்சில் அவர் நிறைய ரன் அடிப்பாரான்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவர் ஏதாவது ஒரு டீமில் பார்த்தீங்கன்னா ரிஸ்கியாக அவரை கொண்டு போங்க. கண்டிப்பாக அவரு நல்ல சாய்ஸாக இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாதன் எல்லிஸை பொறுத்த வரைக்கும் இந்த பிச்சில் நல்லாவே ரெக்கார்டு வச்சிருக்காரு. கண்டிப்பாக இவரை ரிஸ்கியாக ஏதாவது ஒரு டீமில் கேப்டனாக கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு போலிங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக இவரை நீங்கள் கேப்டனாகவே கொடுக்கலாம். டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் இவர். டெத் ஓவரில் ஒரே ஓவரில் 4 விக்கெட் 5 விக்கெட் கூட போன சீசனில் எடுத்தார். அதனால் இவர் நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார். மெல்பர்ன் ஸ்டார் டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேஃப் கேப்டன் ஆப்ஷனாக ஸ்டாய்னிஸை சொல்லலாம். ஸ்டாய்னிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் போல் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பேட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா பெரிய இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஸ்லோ பிச்சிலலாம் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவர் சேஃப் கேப்டன் ஆப்ஷனாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் பேட்டிங் ஆஃப் பிரேக் போலிங்கும் இருக்குது. இவரும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் 100 வேறு அடிச்சிருக்காரு. நல்லா ஃபார்மில் இருக்கிறதால இவரும் ஒரு சேஃப் கேப்டன் ஆப்ஷனாகவே பார்க்கலாம். ரிஸ்கி கேப்டனாக பார்த்தீங்கன்னா காட்டன் நைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரிஸ்கி கேப்டன் ஆப்ஷனாக நல்ல ஒரு ரிஸ்கி கேப்டனாக இருப்பார். ஏதாவது ஒரு டீமில் ஒரு 2-3 டீமில் இவரை கேப்டனாகவே கொண்டு போங்க. நல்ல ஒரு சாய்ஸாக இருப்பார். அடுத்தது நம்ம டீம் பார்த்துலாம். டீமை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பராக மெக்டோர்மோட்டை எடுத்துக்கலாம். பேட்ஸ்மேனில் ஸ்டாய்னிஸ், கார்ட்ரைட், ஹாரி ப்ரூக், டிம் டேவிட். ஆல்ரவுண்டராக மேக்ஸ்வெல், ரசல், தாம்சன். பவுலரில் கார்டர்னைல், ரோஜர், நாதன் எல்லிஸ். இப்போது கேப்டன் வைஸ் கேப்டன் பார்க்கலாம். மேக்ஸ்வெல் கேப்டனாகவும் தாம்சன் வைஸ் கேப்டனாகவும் கொடுக்கலாம். இது நம்மளோட டெமோ டீம் ஜிஎலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக நல்லா ப்ளே பண்ணுங்கள். நாங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஜிஎல்ல யூஸ் பண்ணுங்கள். ஜிஎல்ல வின் பண்ணுங்கள். ஆல் த பெஸ்ட். தேங்க்யூ.